இதுக்குள்ள ஒன்று இருக்கு. அது என்னன்னு கரெக்டாக கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். நான் க்ளூ கொடுக்குறேன். இட்ஸ் செகண்ட் சால்வபிள் டாய் இன் த வேர்ல்ட். உலகத்திலே ரெண்டாவது அதிகமாக சால்வ் பண்ண டாய் இதுதான். எனி ஐடியா? எனி ஐடியா? எனி ஐடியா? ஓகே, ஐ வில் ரிவீல் இட். ஓகேங்களா? இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரூபிக் கியூப். எத்தனை பேருக்கு இது தெரியும்? எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் ட்ரை பண்ணியிருப்போம் ஒரு டைம் ஆகுது. என்கிட்ட 2 ரூபிக் கியூப் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக்ஸ்டு ரூபிக் கியூப். ஓகேங்களா? இன்னொரு ரூபிக் கியூப் இருக்குது. எனி கெஸஸ்? அஃப்கோர்ஸ் இட்ஸ் சால்வ் ரூபிக் கியூப். ஓகேங்களா? நீங்கள் சூஸ் பண்ணுங்க மேம். ஓகேங்களா? உங்களுக்கு மிக்ஸ்டு வேணுமா சால்வ் வேணுமா? டக்குன்னு சொல்லுங்க. மிக்ஸா சால்வா? இது பசங்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு வேலை மிக்சிங் கரெக்டாக சொல்லுவாங்க. சொல்லுங்க மேம். சால்வ். யூ நீட் சால்வ் ஒன் வேணுமா? பர்ஃபெக்ட். ஐ டேக் த சால்வ் ஒன். ஸோ உங்களுக்கு மிக்ஸ்டு ஒன் வேணான்னு சொன்னனால நான் என்ன பண்ண போகிறேன், அந்த மிக்ஸ்டு ஒன்னை மறைய வைக்க போகிறேன். நான் டச்சே பண்ண போகிறது கிடையாது. பேக்கில் தான் இருக்குது. ரெடியா? நான் 3, 2, 1 சொல்லுங்கள். எல்லாருமே அந்த ரூபிக்கு மறைய போகுது. ரெடியா? 3, 2, 1. Say the magic word. சத்தமா மறைஞ்சு போச்சு. தேங்க்யூ ஸோ மச் எவ்ரிபாடி. தேங்க்யூ. ஓ, உங்களுக்கு செக் பண்ணி பார்க்கணும். ரைட்டா? I will check ma'am. Empty. Oh listen ma'am, empty. Empty. Sir, completely empty. That's really almost gone. That's magic, everybody. All right.